Hi guys, welcome to Job Vacancy channel. So இன்னைக்கு என்ன வந்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Dalkin Air Conditioner ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய வீடியோஸ்க்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு விசிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் என்னோடய பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸு, அதே மாதிரி பிஜி ரூம்ஸு, அதே மாதிரி நாலேஜ் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. ஸோ நீங்கள் அங்கே வந்து பிளேலிஸ்ட்டு செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஓகேங்களா. ஜாப் வேகன்சி சென்னை பெஸ்ட்டு மாம்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கொடுத்துருக்கேன், வெஸ்ட் மாம்பலத்தில் எங்கே எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஓகேங்களா. இங்கே வந்து எந்தெந்த போஸ்டிங் ஓப்பனிங் இருக்குன்னா ஸ்டோர் இன்சார்ஜ் இருக்குது, அதே மாதிரி ஹெச்விஏசி ப்ராஜெக்ட் இன்ஜினியரிங் இருக்குது, ஏசி ஹெல்ப்பர் இருக்குது, விஎஸ்ஆர் இருக்குது, டஸ்டேபிள், ஸ்பிரிட் ஏசி டெக்னீஷியன் ஓகேங்களா. இந்த மாதிரி ஜாப் போஸ்ட்டுக்கு அங்கே வேக்கன்சி இருக்குது ஓகேங்களா. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல் ஓவர் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ், சர்வீஸ் சென்டர் பிரான்ச்சஸ் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கேன், வெஸ்ட் மாம்பலம், ஆவடி, பூந்தமல்லி. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஜாப் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் ஆவடியில் இருக்கீங்க, உங்கள் வீடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஆவடியில் வேக்கன்சி ஓப்பனிங் இருக்குது ஓகேங்களா. இன்கேஸ் நீங்கள் மேபி ஒரு 3 month 4 month கழிச்சு இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சொல்கிறேன் ஓகேங்களா. ஆவடி இருக்கீங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணுங்கள், சார் ஆவடியில் ஜாப் வேக்கன்சி ஓப்பனிங் இருக்கா அப்படின்னா இந்த போஸ்ட்டில் எந்த ஓப்பனிங் இருக்கோ நீங்கள் கேட்டு ஓகேங்களா நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னோடய பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு என்னென்ன ஜாப்ஸ்லாம் நான் போட்டிருக்கேனோ ஐடி ஜாப் செக்டார்ஸு, இண்டஸ்ட்ரியல் ஜாப் செக்டார்ஸு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது மொபைல் நம்பர் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன் சரிங்களா. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அப்படி எடுக்கலைன்னா ஒரு 1 hour கழிச்சு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக எடுப்பாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வேக்கன்சி ஓப்பனிங் இருக்கா, என்னென்ன ஷிஃப்ட் அவைலபிள் இருக்குது, எவ்வளோ பே கொடுப்பீங்க எல்லாமே கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு போங்க. நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு இதிலே எல்லாமே கொடுத்துருவேன், இந்த வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருவேன். எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க, எவ்வளோதுலேருந்து எவ்வளோ நீங்கள் வரைக்கும் கேட்டு வாங்கலாம், அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பரு, லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதில் இல்லாத ஏதோ நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, கேட்டுட்டு பிறகு நீங்கள் இன்டர்வியூ போங்க ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குவாலிஃபிகேஷன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஐடிஐ, ஏசி டிபார்ட்மெண்ட் அண்ட் டிப்ளமா வித் ஏசி நாலேஜ். இது எப்படின்னா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் சம்மந்தப்பட்டமான எல்லா டெக்னீஷியன் வேலையும் இங்கே நடக்கும். நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஐடிஐ வந்து ஃபிட்ரு படிச்சிருக்கேன், இல்லை எனக்கு வந்து நான் +2 தான் படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு ஏசி நாலேஜ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அட்லீஸ்ட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஃபில்டர் க்ளீன் பண்ணுற அளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஓகேங்களா, அவங்க இந்த ஜாப் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும். அதர் ஃபீல்டு நீங்கள் ட்ரை பண்ணிடாதீங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, அதே மாதிரி நான் வந்து இப்போது எப்படி சொல்கிறது, அன்ரிலேட்டட் நீங்கள் ப்ரொஃபைல் பண்ணியிருப்பீங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிபிஏ பண்ணியிருப்பீங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சொல்லிட்டேன். அதே மாதிரி டிப்ளமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல்ஸ் ட்ரை பண்ணலாம் அந்த ஜாபு, சிவில் இன்ஜினியரிங் ட்ரை பண்ண முடியாது, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் ட்ரை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி இந்த போஸ்ட்டுக்கு எங்கே வேக்கன்சி இருக்குது நீங்கள் கேட்டு செக் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட் இருக்கோ அது பேஸ் பண்ணி தான் சேலரி ஓகேங்களா. இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸ் பற்றி தான் உங்களுக்கு சேலரி. நீங்கள் வந்து பேசிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்பீரியன்ஸ் இருங்க, அதுக்கு ஒரு சேலரி கிடைக்கும். ஃப்ரெஷரும் ட்ரை பண்ணலாம், மேபி எனக்கு வீடு பக்கமாக இருக்குது அப்படின்னா கூட ட்ரை பண்ணலாம் ஓகேங்களா. இன்டர்வியூக்கு நீங்கள் காலைல 10 மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு போனீங்கன்னா உங்களோட இன்டர்வியூ ஃபஸ்ட்டு முடியும், அதுக்கப்புறம் ஜாயினிங் ஃபார்ம் முடிச்சு நீங்கள் மத்தியானத்துக்குள்ளே வந்துடலாம். இல்லை நீங்கள் 1 மணி தான் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தான் டிலே ஆகும். அப்புறம் செகண்ட் ரவுண்டு மறுநாள் போய் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. அதே மாதிரி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10,000 50,000 போட்டிருக்கேன். அது உங்களோட இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணியும் நீங்கள் என்ன போஸ்ட் எடுக்கிறீங்களோ. இப்போ எப்படின்னா ஸ்பிரிட் ஏசி டெக்னிக்கலுக்கும் ஸ்டோர் இன்சார்ஜ்க்கு ஒரே சேலரி இருக்காதுல்ல, ஸோ மாறும். ஸோ அந்த மாதிரி நான் ஆவரேஜாக போட்டிருக்கேன் 10 to 15 வரைக்கும் அங்கே கொடுப்பாங்க, அந்த ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இதில் வந்து என்ன போஸ்ட் ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு சேலரி வந்து பேசிக்குவோம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் 9962544775 ஓகேங்களா. இந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டருக்கு இந்த வீடியோ தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஐடி ரிலேட்டட் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நான் அந்த வீடியோஸ் எடுத்து தேடி போடும் போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும் guys ஓகேங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு மேலே ஆல் ஆப்ஷன் இருக்கும், அது கொடுத்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாமே ரீசெண்டாக ஷோ ஆகும். Thank you so much guys.